Steel Authority of India Limited is one of the largest steel-making companies in India, among the central public sector enterprises. There are 9 plants under sale nationwide. The Narendra Modi-led central government has listed the Salem Steel plant, managed by SAIL, for privatization. 2 years earlier, opposition parties and trade unions had held several protests and campaigns against the government's proposal when it was first made public. However, this is not the first time that attempts to privatize the steel plant are being made. In 2003, the then NDA government led by Atal Bihari Vajpayee had made a similar proposal to privatize the Salem steel plant. The Salem steel plant in Tamil Nadu has a rich history. The proposal for a steel plant in Tamil Nadu was part of the visionary plan for development of the state presented by left leaders P. Ramamurthy, K.T.K. Thangamani and M. Kalyanasundaram in the assembly debates following the first legislative elections in then Madras state in 1952. The United Front Alliance had formed the government against Congress and P. Ramamurthy of the Communist Party of India was the leader of the opposition in the state. The leaders were inspired by the industrial development model of Soviet Union, which was sourced to India in the form of 5-year plans under then Prime Minister Jawaharlal Nehru. Following a long discussion on the establishment of a steel plant, the company was started in 1981. The Tamil Nadu government acquired about 15.5 square kilometers of land in 9 villages more than 4 decades ago in the foothills of Kanjamalai in Salem district. Such extensive land acquisition was possible mainly because it was public sector initiative. Since then, the public sector undertaking has been a source of employment for a considerable population in the region. Recently, when the country was faced with oxygen shortage amid the second wave of the COVID-19 pandemic, the steel plant jumped into the production of oxygen for meeting the rising demands. In such a scenario, the privatization of such an important central public sector undertaking has drawn huge criticism and opposition from its employees and other sections of society. NewsClick spoke with an employee to find out about the impact of privatization on the workers. எங்கள் குடும்பத்திலே எங்கள் தலைமுறையிலேயே முதல் அரசு வேலைன்றது எனக்கு மிகப்பெரிய அரிதாக இப்போ தான் கிடச்சிது. அந்த அடிப்படையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இந்த வேலை கம்பெனியில் வேலை செய்யக்குள்ள சேர்ந்தது 2010 வந்து இங்கே ஜாயின் பண்ணோம் நாங்கள். குவாலிஃபிகேஷன் வந்து ஐடிஐ வச்சு தான் எடுத்தோம். இந்த கம்பெனியில் சேர்ற வரைக்கும் என்னுடைய குடும்ப சூழ்நிலையோ என்னுடைய பொருளாதாரமோ வந்து ரொம்ப பின்தங்கி இருந்தது. ஒரு அரசு உடை பொதுத்துறை நிறுவனத்தை சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு பொருளாதார ரீதியாகவும் என்னுடைய தனிப்பட்ட மன நிறைவுலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருந்தது எனக்கு. இப்போ இருக்கிற சூழ்நிலை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிற தனியார் மய முடிவு அப்படின்ற சூழல் வந்து இதை எல்லாத்தையுமே சுக்குநூறாக உடைச்சிருக்குது. தினம் தினம் வந்து கம்பெனியோடைய நிலைமை என்னாச்சு நிம்மதி இல்லாத ஒரு சூழல் வருது. என்றைக்கு இது தனியார் மயம் ஆகும், தனியார் மயம் ஆனால் நம்மளுடைய வேலையோட பாதுகாப்பு பறிபோகும், என்னுடைய குழந்தைகளுடைய படிப்பு என்னாகும், பொருளாதார சூழல் எப்படி நம்மளை வந்து இன்றைக்கி இருக்கிற பொருளாதார நெருக்கடியில் ஒரு தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்குள்ள நம்மளுடைய நெருக்கடி எவ்வளோ வரும், பொருளாதார சூழல் நெருக்கடி இதெல்லாம் நினச்சி மிகப்பெரிய மன உளைச்சல் தான் அதிகமாக இருக்கிறோம். இப்போது நான் வந்து இங்கே சேர்றதுக்கு முன்னாடி ஒரு 10 ஆண்டுகள் தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அப்போ தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணக்குள்ள என்னுடைய வேலை எவ்வளோ தான் நான் கடினமான வேலை செஞ்சாலும் என்னுடைய தேவையை வந்து நான் பூர்த்தி செஞ்சுக்க முடியாது. அப்படியே நான் பூர்த்தி செய்யணும்னு நினச்சி அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனத்தை நான் அணுகினாலோ அதன் மீது கேள்வி கேட்டாலோ எனக்கு வந்து நெருக்கடி என்னுடைய வேலை பாதிப்பு ஏற்படும், வேலை இழப்பு ஏற்படும். அந்த ஒரு பயம் வந்து இப்போ இந்த தனியார் ஆக போகுதுன்ற சூழலில் இது யதார்த்தமாகவே இது என்னை வந்து துத்திக்குது. இந்த பயம் நாளைக்கு தனியார் ஆச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும், நான் எப்படி சர்வேல் ஆகிறது, நான் எதை என் பிரச்சனை யார்கிட்ட போய் கேட்குறது. இன்றைக்கி ஒரு பொதுத்துறையாக இருக்குள்ள இது வந்து ஒரு கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கக்குள்ள இங்கே ஒரு ஆர்கனைஸ்டு யூனியன் இருக்கக்குள்ள என்னுடைய பிரச்சனைகளை வந்து தொழிலாளர் சட்டங்கள் கையில் வச்சுக்கிட்டு அணுக முடியுது. ஆனால் ஒரு தனியார் இதில் வந்து என்னால் இதை மாதிரி அணுக முடியாது. அப்போது எனக்கு வந்து இது இங்கே இருக்கிறது வந்து ஒரு பொதுத்துறையாக இருக்கக்குள்ளே என்னுடைய ஜாப் வந்து செக்யூரிட்டியாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் ப்ரைவேட்டேஷன் ஆகக்குள்ள என்னுடைய ஜாப் பாதிக்கப்படுதுன்ற முதல் காரணத்தாலேயே என்னுடைய குடும்பம் அதை சார்ந்த என்னுடைய தேவைகள் அனைத்துமே வந்து சுக்குநூறாக உடஞ்சிடும் தனியார் மயம்ன்ற ஒரு சூழல் வரக்குள்ள. இதுதான் நான் பயப்படுறது மெயினாக. நாங்கள் எங்களுடைய நோக்கம் என்னென்னா எங்களுக்கு எங்கள் ஆலையை பாதுகாக்கணும், இது பொதுத்துறையில் இருக்கணும்.
எப்படி கடந்த காலங்களில் வந்து தனியார்மை ஆகக்குள்ள ஒரு அரசு வந்து ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இதை தடுத்து நிறுத்தி அதுக்கு அடுத்து வந்த மத்திய அரசு காங்கிரஸ் அரசு ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையை ஒதுக்கி ஒரு புதிய உற்பத்தி கூடத்தை உருவாக்கி இன்றைக்கி அடுத்த தலைமுறையான எங்களுக்கு ஒரு வாய்ப்பு பொதுத்துறை கிடைச்ச மாதிரி நாங்கள் திருப்பியும் கேட்குறோம். இப்போ கடந்த அரசு இப்போ முடிஞ்ச அதிமுக அரசும் சரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எங்களுக்கு கோசம் வந்து ஒரு கடிதம் எழுதினார். பிரதமருக்கு கடிதம் எழுதக்குள்ளே வந்து இந்த ஆலையை வந்து தனியாருக்கு விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களும் கேட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கொடுங்க, இந்த ஆலை பொதுத்துறையில் தான் இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டோம். ஆனால் இது வரைக்கும் அது வந்து நடக்கலை. ஆனால் தொழிலாளர் துறை அமைச்சரோ தொழில்துறை அமைச்சரோ ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்க, இது தனியார் ஆகாது, நாங்கள் விட மாட்டோம் சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காங்க. ஈவன் மறைந்த முதல்வர் அம்மா மதிப்புக்கு அம்மா அவர்களும் சொல்லியிருக்காங்க, சேலம் உருக்காலையும் நாங்கள் தனியாருக்கு விட மாட்டோன்னு இவங்களும் சொல்கிறாங்க. அதில் நம்பிக்கை இருக்குது. ஆனால் நாங்கள் கூடுதலாக எங்களுக்கு என்ன கேட்கணும்னா, எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை அதிகமாக்குறதுக்கு சட்டமன்ற தீர்மானம் வேணும், அதுதான் கேட்டுட்ருக்கோம். இப்போ தேர்தல் அறிக்கையில் அதை சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு வந்து எந்த அரசாக இருந்தாலும் இந்த ஆலை வந்து பொதுத்துறையில் இருக்கணுன்றது எங்களுடைய ஒரே நோக்கம். த ப்ரைவேட்டைசேஷன் பாலிசி இட் இஸ் குளோபலி This disinvestment concept was introduced in the European countries to make a sizable treasury so that the funds from that treasury can be operated for the welfare and infrastructural amenities for the citizens of their own country. This is the original concept of disinvestment. And the government, both the erstwhile government and the present government, they misused this disinvestment policy and they want to sell off these plants. Disinvestment is the downsizing or what we call the reloading of the share markets. So that reloading activity has been completely evaded and now they want to reinvest that in the name of privatization. 1975, Margaret Thatcher government in England decided to go for a privatization in their railways, and now they are facing the heat of the privatization which has damaged their public transport, and the English government is now trying to revert back to public sector. So this is a glaring example before us. So public sector entity is an entity which cannot produce material and not even it is meant for revenue. It is an entity meant for the nation's development. It affects the economy, labor, employment, social justice, all these things are involved in public sector entity. So as a left ideologist, what I can say, this social inequality will be building more and more, and the gap of this social injustice will be widened by privatizing any company, not even private sector, not even production areas, service areas also, banking, insurance, airports, seaports, all these service sectors also. If you avoid public sector means, then it will widen the gap and the social injustice will be penetrating more. This is a serious threat to the harmony and culture of the country. From the beginning as well as now, the employees, trade unions and people from the progressive political fronts are continuing their struggle to keep the Salem steel plant in the public sector. And they are determined to continue their struggle to safeguard the plant in public sector for the welfare of the nation. Thank you.